Hi guys, this is Gautam Vinith here, independent filmmaker. Yes, இந்த பர்டிகுலர் வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த மேக்கிங் வீடியோ. எஸ், என்னோட லாஸ்ட் ஷூட்டோட மேக்கிங் வீடியோ. ஸோ அதோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். ஆமாங்க, கண்டிப்பாக இது என்ன ஏரியான்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ பேக்ட்ராப்பில் ஒரு சாங் வேறு போட்டிருந்தேன். எஸ், அஃப்கோர்ஸ் திஸ் இஸ் கேரளா, காட்ஸ் ஓன் கண்ட்ரி, என்னோடய ஃபேவரட் பிளேஸ். ஏன்னா நான் ஐ எம் ஃப்ரம் கோயம்புத்தூர். எனக்கு எப்போல்லாம் போர் அடிக்குதோ அப்போல்லாம் நான் பைக் எடுத்துகிட்டு இல்லைனா கார் எடுத்துகிட்டு நான் கேரளா போயிடுவேன். ஸோ இட்ஸ் கைண்ட் ஆஃப் வெரி பீஸ்ஃபுல் பிளேஸ். அந்த பிளேஸில் ஒரு ஷூட் அப்படிங்கிறப்போ எனக்கு அந்த டயர்னஸே தெரியவே இல்லை. ஐ வாஸ் ஸோ எக்ஸைட்டட். அந்த மலமலை டேம் நான் உள்ளே போய் விசிட் பண்ணப்போ இட்ஸ் கைண்ட் ஆஃப் வெரி வண்டர்ஃபுல் மெமரிஸ். ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட அங்கே போகாத இடமே கிடையாது. வி யூஸ் டு விசிட் எவ்ரி பிளேசஸ் இன் கேரளா ஆக்சுவலி.